இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான சுக்கு மிளகு குழம்பு பண்ண போகிறோம். வாங்க இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். 100 கிராம் சாம்பார் வெங்காயம், 2 தக்காளி, 1 கப் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகு, வெந்தயம், சுக்கு, தனியா, கடுகு, ஜீரகம், மஞ்சப்பொடி, குழம்பு மிளகாத்தூள், புளி, உப்பு, பெருங்காயம், அரைச்சக்கு, நல்லெண்ணெய். சுக்கு மிளகு குழம்புக்கு பொடி அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சுக்கு 2 துண்டு, தனியா 3 ஸ்பூனு, வெந்தயம் 1/2 ஸ்பூன், மிளகு ஒரு 3 ஸ்பூன், ஜீரகம் 2 ஸ்பூன், கட்டி பெருங்காயம் 1 துண்டு. இதை எல்லாத்தையும் வாணலில் வறுத்து அரைக்க போகிறோம். இந்த மாதிரி பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பொடியை தான் நம்ம சுக்கு மிளகு குழம்புக்கு சேர்க்க போகிறோம். இப்போ வாணலை வச்சு சுத்தமான மரச்சுக்கு நல்லெண்ணெயை 100 கிராம் சேர்த்துக்கலாம். நான் ஆலய நல்லெண்ணெயை யூஸ் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் வெந்தயம். இது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் சாம்பார் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா செவந்ததும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சப்பொடி, காரத்துக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதை எண்ணெயிலே கொஞ்சம் கிளறி விட்டுக்குங்க. நான் 100 கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளும் புளியும் ஒன்றா சேர்கிற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். சுக்கு மிளகு குழம்பு சளி இரும்பலுக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த கிளைமேட்டுக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா சளி இரும்பல் பிரச்சனை வராமல் இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். நான் 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா திக்காக வந்துடுச்சு. இந்த குழம்பை 1 வாரம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்து கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆரோக்கியமான சுக்கு மிளகு குழம்பு ரெடி. இது பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.